iSakthi Paintsல இன்னைக்கு உங்க வீட்டுக்கு கார்ஜியஸான இன்டீரியர் கலர் ஸ்லேவ் பெல்ஸ் 8295 பார்க்க போறோம். இதோட ஃபார்முலா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. மீடியம் டார்க் பேஸ் 45 ml, ஃபாஸ்ட் பிளாக் 1.47 கிராம், ஃபாஸ்ட் yellow ஆக்சைடு 0.19 கிராம், HD ரெட் ஆக்சைடு 0.13 கிராம். இது எல்லாத்தையும் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணும்போது பக்காவான ஸ்லேவ் பெல் 8295 கிடைச்சிருங்க. இது மாதிரி பெயிண்ட் ரெடி பண்ணுறதுக்கான ஃபார்முலாவை 22 இயர்ஸ் பெயிண்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க iSakthi Paintsல நாங்களே உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். வெறும் 3 லட்சம் ரூபாய் முதலீட்டில் 10க்கு 10 ரூமில் பெயிண்ட் தயாரித்து உங்கள் ஊர்லேயே விற்பனையும் செஞ்சுக்கலாம். பெயிண்ட் எப்படி தயாரிக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணுங்கிற சீக்ரெட்டையும் சொல்லித்தருவோம். ரா மெட்டீரியல், மிஷின், ஷாப் செட்டப்னு எல்லாமே நாங்களே ட்ரைனிங் கொடுக்குறோங்க. சென்னையில் நடக்க போகிற இந்த ட்ரைனிங்காக நீங்கள் தங்குறதுக்கு இடம், ஃபுட் எல்லாமே நாங்கள் பார்த்துக்குவோம். பில்டர்ஸ், பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ், குறைஞ்ச முதலீட்டில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஹோம் மேக்கர்ஸ் கூட இந்த ட்ரைனிங் எடுத்துக்கலாம். இந்த ட்ரைனிங்க்கு நிச்சயமாக கட்டணம் உண்டு. இந்த அருமையான ட்ரைனிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் வாரண்டி மேட் ஃபினிஷ் 1 லிட்டர் 185 ரூபாய்க்கும், 5 இயர்ஸ் வாரண்டி ஷைன் கிளாசி 1 லிட்டர் 238 ரூபாய்க்கும், 7 இயர்ஸ் வாரண்டி வெதர் ப்ரோ 1 லிட்டர் 214 ரூபாய்க்கும், 10 இயர்ஸ் வாரண்டி லக்ஸுரி கிளாசி 1 லிட்டர் 383 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். For more details, உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.